வணக்கம் எனக்கு சொந்தங்களே, நான் உங்கள் வில்லேஜ் லைஃப் ஸ்டைல் ஈஸ்வரன் பேசுகிறேங்க. இங்கே பாருங்கள், எங்கள் ஊரில் இருக்கிற ஒரு சின்ன ஆற்றுல தண்ணி நிறைஞ்சி வழிஞ்சு ஓடிட்டுருக்கு பாருங்க. அது ஒரு சின்ன அணைக்கட்டுங்க. அணைக்கட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வழிஞ்சு ஓடிட்டுருக்கு. அது அணைக்கட்டு கீழே ஏதாவது மீன் வருமான்ட்டு பசங்கள்லாம் தூண்டில் போட்டு மீனுக்காண்டி காத்துக்கிட்டு இருக்கானுங்க. ஆனால் பாவம் அவனுங்களுக்கு எந்த ஒரு மீனும் கிடைக்கவே இல்லைங்க. ரொம்ப நேரம் ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கானுங்க பாருங்கள். எவ்வளோ வியூ அழகாக இருக்குது பாருங்கள். இது திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆறுங்க. வில்லேஜ் லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.